அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு பயங்கரமான ஜலதோஷம், தும்மி மூக்கெல்லாம் வலி வந்துருச்சு. கூடவே தொண்டையும் செம்மையா கரகரண்ட ஆரம்பிச்சிருச்சு. போய் சுடுதண்ணி வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போனா அப்பதான் என் கண்ணில் இந்த கெட்டில் தென்பட்டுச்சு. இந்த கெட்டில் நிறைய பேர் இதை காஃபி மேக்கர்னு சொல்லுவாங்க. அங்கே ஏதோ தண்ணி கொதிக்க வைக்க பயன்படுத்துவோம். இதுக்கு உடனே கரண்ட் சப்ளை கொடுத்துட்டு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தா இது ஒர்க் ஆகல. சரி, இது எப்படி ஒரு வேஸ்டா போச்சு, இது அப்படியே நம்ம ஒரு பீட்டா ஃபிஷ் டேங்கா மாத்திடலான்னு அப்படியே கிளம்பிட்டேன். என்கிட்ட டேங்க் செட் பண்ற மாதிரி எந்த பொருளும் இல்லை. உடனே ஐடியா பண்ணி அப்படின்னு மந்திரத்தை போட்டோடனே தண்ணியும் லிக்விடும் கையில் வந்துருச்சு. அப்படியே நம்ம கிட்டில் ஃபில் பண்ணி அடுத்து மந்திரம் போட்டோம். மந்திரம் போட்ட உடனே ஸ்டோன்ஸு ட்ரீ பீட்டா ஃபிஷ் வந்துருச்சு. சேனலே மந்திரத்தால் நிறைந்து காணப்படுது. ஃபைனலா புளிய மரத்து இலையை பிடிங்கி அந்த பாதாம் மரத்து இலையை மாத்திட்டோம். நம்ம பீட்டாக்கு இந்த பாதாம் லீஃப் ரொம்ப நல்லது. அதையும் அப்படியே மேலாப்புல உள்ள போட்டு விட்டாச்சு. இங்கு மீனை உள்ள விட்டுட்டு டேங்கை பார்த்தா டேங்க் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி காஃபி மக்க டேங்கை மாற்றிங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கிளிக் கமெண்ட் பண்ணுங்க.